Hi guys, welcome back to channel. So, you can see the super video that is great. So, if you video, please like and like it. So, please share it with your friends. So, this video is quick and short and sweet. So, if you miss these videos, please subscribe to our channel and click the bell icon. Okay guys, in the video we will create an Atmos app. So you can open the Atmos app and open my kill plus and nanus project open panni eduthukonga. Open my edit pandra song add panniittu indha maari bookmarkum panni vechukonga. So idhila eppadi edit pannu quick avan shot and sweet avan paathalam. So neenga skip panna mattum paatha podum. Ippa first one panna background pick out pannalam. Just plus and media kottu na edit panna vendi andha pick just select panniittu monster pet later na move panniittu. So song andhala irukum andhalukku vandu paathana na extend panni vechikiram. Ippa just vandu paatha and the pick is select paint. You have to put add a fit labrella glass chamber less select paint. Pass sand set to Kutukonga strength to the metal lightening increase panni vitukonga. So next day, you add a fit lapoit color later. Just a clip paint, expression gamma or come just a clip paint. Sand set to Kutukonga. Just the open mate, expression value motum 0.15 or chikonga. So, now you can open the printing back on the preset Excel file. Open so, open the key first or group or just click paint the box icon and copy layer. So, you can copy the இந்த இடத்துல அப்படியே நீங்க பேஸ்ட் பண்ணி விட்டு சோ சாங் அந்தல இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தناக்க நீங்க எஸ்ட்ரேன் பண்ணி வெச்சுக்கோங்க சோ இப்போ வந்து பார்த்தா அந்த குரூப்பை கிளிக் பண்ணிட்டு எடி குரூப் போயிட்டு இப்போ நீங்க நான் கொடுத்திருக்க பிக்க டெலீட் பண்ணிட்டேன் சோ நீங்க பேக்ரவுண்ட் பிக்க என்ன பிக் ஆட் பண்ணீங்களோ ஜஸ்ட் அத ஆட் பண்ணிட்டு இந்த சர்க்கிள் கீழ கொண்டு வந்துக்கோங்க ஜஸ்ட் சர்க்கிள் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு எஸ்ட்ரேன் பண்ணி விட்டு ஜஸ்ட் அந்த பிக்க செலக்ட் பண்ணி மோட்ஸ்ல போயிட்டு So, now வந்து can கரெக்ட்டா அந்த சர்க்கிள்ல அந்த பிக் ஆட் ஆகற மாதிரி நீங்க செட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே நீங்க பேக் வந்துக்கோங்க. சோ, இப்போ வந்து பார்த்தனா ஜஸ்ட் அந்த குரூப்பே நீங்க கிளிக் பண்ணிட்டு இப்போ பார்டன் ஷேடோ இருக்கா ஜஸ்ட் ஐ கிளிக் பண்ணிட்டு செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஜஸ்ட் ஐ கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது வந்து பார்த்தனா நீங்க எனேபிள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கீழ வந்து பார்த்தனா பொசிஷன் இருக்கும் ஜஸ்ட் அது வந்து பார்த்தனாக்க 0 வச்சு விட்டுக்கோங்க ரெண்டுத்தியும். So next size irukku just I click paint or 20 ah change pannikonga next alpha value or 85 vechikonga okay next idhila vandu paadna effect ku la poyittu add effect la color and light la long shadow irukum just I click paint sand string kutukonga just ipo size vandu paadna 0.008 vechikonga so pa angle vandu paadna click paint first starting la or keyframe add panniittu last end la or keyframe add pannikalam so last la vandu paadna or 3x varaikku neenga vandu paadna full la increase panni vittukonga so next vandu paadna color e click panniittu white color is change pannikonga next alpha value ku neenga click panniittu full la neenga increase panninga and the white color vandu paadna add aayirum so ipa neenga pillu pottu mari create panniyaacha இப்போ வந்து பார்த்தா நம்ம டெஸ்ட் எடி பண்ணலாம் நெக்ஸ்ட் ஃபைனலா அந்த சர்க்கிள் பார்க்கலாம் ஜஸ்ட் அதுக்கு வந்து பார்த்தா நீங்க பேக் போயிட் நான் கொடுத்த ப்ரீசெட் எக்ஸல் ஃபைல் ஓபன் பண்ணுங்க கீழ மூவ் பண்ணீங்கனாக்க டெஸ்ட் இருக்கும் ஜஸ்ட் ஐ கிளிக் பண்ணிட்டு பாக்ஸ் ஐகனை கொடுத்து காப்பி லேயர் கொடுத்துக்கறோம் ஜஸ்ட் எடி பண்ணி ஓபன் பண்ணிட்டு காப்பி பண்ணது எங்க பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க நெக்ஸ்ட் சாங் அந்த இருக்கும் அந்த அளவுக்கு நீங்க எஸ்ட்ரேன் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ ஜஸ்ட் அந்த டெஸ்ட் நீங்க கிளிக் பண்ணிட்டு பார்டன் ஷேடோல வந்து பார்த்தா தேர்ட் ராஸ்டர் ஜஸ்ட் கிளிக் பண்ணிட்டு இதை எனேபிள் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் கலர் ஆப்ஷனை வந்து பார்த்தா நீங்க ஒயிட் கொடுத்துக்கோங்க சைஸ் வந்து பார்த்தாக்க ஒரு 45 ஆ நீங்க இன்கிரீஸ் பண்ணிக்கோங்க சோ இதுல வேற எது சேஞ்ச் பண்ண தேவல க்ளோ எஃபெக்ட் கட்டிச்சா இப்போ வந்து பார்த்தா நீங்க சாங்கத்து மாதிரி லிரிக்ஸ் வந்து பார்த்தா டைப் பண்ணுங்க இதுல யூஸ் பண்ணிக்கிற ஃபான்ட் வந்து பார்த்தா நான் மிட்ல கொடுத்திருக்கேன் ஜஸ்ட் இது வந்து பார்த்தா கட் பண்ணிட்டு சோ சாங் எந்தல இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தாக்க நீங்க டெஸ்ட் டைப் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் சோ நான் வந்து பார்த்தனாக்க ஃபுல்லாவே டெஸ்ட் பண்ணிட்டேன் இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இதுல ஒரே ஒரு எஃபெக்ட் மட்டும் தான் ஆட் பண்ற மாதிரி இருக்கு ஜஸ்ட் குயிக் ஆட் பண்ணலாம் ஜஸ்ட் ஆன் டெஸ்ட் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் குள்ள போயிட்டு ஆட் எஃபெக்ட்ல வந்து பார்த்தா டெஸ்ட் இருக்கும் ஜஸ்ட் ஐ கிளிக் பண்ணிட்டு இதுல டெஸ்ட் டிரான்ஸ்ஃபர் இருக்கும் ஜஸ்ட் ஐ கிளிக் பண்ணிட்டு சாண்ட செட்டிங் கொடுத்துக்கோங்க ஜஸ்ட் இப்ப ரேஞ்சரே நீங்க கிளிக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே கிளிக் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு கீஃபம் நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஞ்சமா தள்ளி வந்து பார்த்தா ஒரு கீஃபம் ஆட் பண்ணிக்கோங்க ஸோ ஃபர்ஸ்ட் வேல்யூ ஜீரோவே இருக்கட்டும் நெக்ஸ்ட் செகண்ட் வேல்யூ மட்டும் ஃபுல்லாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி 100 வச்சுக்கோங்க ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும் ஜஸ்ட் வந்து பார்த்தா கிளிக் பண்ணிட்டு ஸோ இது லெட்டரில் லேயரில் இருக்குதான்றது செக் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் கீழே மூவ் பண்ணிக்கோங்க இதில் ஸ்கேல் இருக்கும் ஜஸ்ட் வந்து பார்த்தா கிளிக் பண்ணிட்டு 2.40 வச்சுக்கோங்க
நெஸ்டிக்கு மூவ் பண்ணிங்கன்னா ஆல்ஃபா வேல்யூ இருக்கும். ஜஸ்ட் இது ஃபுல்லாக மைனஸ் 1 வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் வரும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு ஈஸ் இன்னி இந்த சைடையும் ஈஸ் அவுட்டு இந்த சைடையும் நீங்கள் எனபிள் பண்ணிவிட்டு ஓவர் லேம்ப் இருக்கா ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு 200 வச்சுக்கோங்க. நெஸ்டிக்கில் மூவ் பண்ணிங்கன்னா ரேண்டம் ஆர்டர்னு இருக்கும். ஜஸ்ட் இதே ஆன் பண்ணி விட்டீங்கனாக்கா நீங்கள் பிரில் பார்த்தாலே இந்த எஃபெக்ட்டு கிடச்சிரும். இப்போ ஜஸ்ட் இந்த எஃபெக்ட்டை நீங்கள் காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் எடிட் பண்ண அந்த டெஸ்ட்டில் எல்லாத்துலேயுமே இப்படி நீங்கள் பேஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஓகே, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பேஸ் பண்ணி விட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தினாக்கா ஜஸ்ட் நீங்கள் ப்ளஸ்ஸையும் கொட்டும் மீடியா கொட்டி இந்த ஆர்ட்டு பிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவேன். ஜஸ்ட் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சாங் எந்தளவு இருக்கோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அந்த பிக்சர் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட்களில் போயிட்டு ஆட் எஃபெக்டில் மேலே குரோமாவே இருக்கும். ஜஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டே கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் ஜஸ்ட் வந்து பார்த்தினாக்கா கலர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பிளாக் கலரே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் த்ரெஷ்ஹோல்ட் லெவல் மட்டும் லைட்டாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ஸில் போயிட்டு மேலே கொண்டு போய் வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேர்ட் ஒரு ஆப்ஷனுக்கு ஜஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தா பிளெண்டிங் ஒப்பாசிட்டியில் ஜஸ்ட்டிக்கில் மூவ் பண்ணினா கான்ஸ்டாக இருக்கும். ஜஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஓவர்லேன்றதே கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் பாட் அண்ட் ஷார்ட் கிளிக் பண்ணிவிட்டு தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா ஜஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் ஆன் பண்ணி விட்டுட்டு ஜஸ்ட்டு பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 0 0 வச்சு விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சைஸை மட்டும் லைட்டாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 15 வச்சுக்கோங்க போதும். நெக்ஸ்ட் ஆல்ஃப் வேல்யூ லைட்டாக கம்மி பண்ணிவிட்டு ஒரு 85 வச்சுக்கோங்க. ஸோ இதுவும் ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட்டு ஃபைனலி அந்த சர்க்கிள் எஃபெக்ட் மட்டும் ஆட் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக் போயிட்டு நான் கொடுத்த ப்ரிஷர் எக்ஸல் ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே மூவ் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் அது இருக்கும். செகண்டாக குரூப் இருக்கா ஜஸ்ட்டாக கிளிக் பண்ணிவிட்டு அந்த பாசைங்க கொடுத்து காப்பி லேயர் கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் நீங்கள் எடிட் பண்ணதை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே காப்பி பண்ணதை இங்கே பேஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் சாங் எந்தளவுக்கு வச்சுருங்களோ அந்தளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோ. நீங்கள் எக்ஸ்டெயின் பண்ணுறமோ உங்களுக்கு கம்மியாக ஜாஸ்தியாக இருந்துச்சுனாக்கா இந்த ஸ்பீடை கணக்கு கொடுத்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்டெயின் பண்ணுறதும் ஜஸ்ட் வந்து பார்த்தா ஸ்பீடை கணக்கு கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு அந்த குரூப்பே நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கும். ஜஸ்ட்டாக அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் கான்ஸ்டன்ட்டாக இருக்கும். ஜஸ்ட்டாக கிளிக் பண்ணிவிட்டு ஓவர்லேன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதில் பேக் போயிட்டு பாடன் ஷார்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஜஸ்ட்டு இதை ஆன் பண்ணி விட்டுட்டு கலர் ஆப்ஷன் பிளாக்கே இருக்கட்டும். இப்போ பொசிஷன் எக்ஸ் ஒய் வேல்யூவே 0 வச்சு விட்டுக்கோங்க. ஆல்ஃபா வேல்யூ ஒரு 85 இல்லை 80 வச்சுக்கோங்க. நான் 85 வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு சைஸை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 இல்லை 15 வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பில்லு பார்த்த மாதிரி அந்த எஃபெக்ட்டு கிடைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஃபைனலி ஒரே ஒரு டெம்ப்ளேட்டி தான் ஆட் பண்ணணும். ஜஸ்ட்டுங்கும் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸையும் கொட்டு மீடியா கொட்டு. ஸோ அந்த வீடியோவை ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிவிட்டு மோட்ஸில் போயிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா 90 டிகிரி சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் அந்த வீடியோக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே 3 பேனை விட்டு ஃபுல் கம்ப்ரஸரை கொட்டு மோட்ஸில் போய் லைட்டை நான் மூவ் பண்ணிக்கலாம். பிளண்டிங் ஒப்பாசிட்டியில் லைட்டில் ஸ்கின்றதை கொடுத்து விட்டுட்டு ஸோ இப்போ 100 இருக்கா ஜஸ்ட்டாக அப்படியே நீங்கள் கம்மி பண்ணி ஒரு 40 வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பிரில் பார்த்து மாதிரி ஆட் ஆயிருச்சா. ஸோ அவ்வளோதான் கேஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்டு இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காம யூடியூப் கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ்.